நிறுத்திருக்கோம். அது ஏத்ததுக்குள்ள ஒரு பெரிய ஒரு போராட்டமாக தான் இருந்துச்சுன்னு சொல்றேன். ஏன்னா என்னோட ஸ்பிளிட்டர் முன்னாடி இருந்துச்சு. சரண் ப்ரோ ஒரு பெரிய ஸ்லோப் மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அதுல ஏத்ததுக்குள்ள எனக்கு வந்து உயிரே போயிடுச்சு. என் ஸ்பிளிட்டர் அப்படியே தட்டுற மாதிரி ஆக்சுவலி தட்டிடுச்சு. அதோட பம்பர் லிஃப்ட் பண்ணி தான் மேலே எடுத்துட்டு வந்தா மறுபடியும் இறக்கிறது இன்னொரு சீனா தான் இருக்கும். ஓகே, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா என்னோட காரை வந்து ஸ்டேஜ் 2 இப்போ வேற டியூன்ல போயிட்டு இருக்குது. ஐ மீன் இப்போ பாத்தீங்கன்னா கோட் 6ல இருக்குது. நான் பாத்தீங்கன்னா வெனம் பெர்ஃபார்மன்ஸோட ஸ்டேஜ் 2க்கு நம்ம இப்போ போறோம். ஸோ நான் வந்து பேங்காக் போயிட்டேன், அப்புறம் என்னோட நேட்டிவ் திருநெல்வேலி போயிட்டு வந்தேன் ஒரு நாள். ஸோ அதனால என் கார் பார்த்தீங்கன்னா பயங்கர அழுக்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலிங் மாஃபியா இங்கே நந்தனம்ல வந்து ஒரு வாஷுக்காக வந்திருந்தேன். ஸோ இப்போ தான் என்னோட கார் மறுபடியும் அந்த பழைய கண்டிஷன் வந்தது. 10 நாள் நான் ஓட்டாமல் அப்படியே ஃபுல்லாக தூசியாக இருந்துச்சு. எனக்கே பார்க்கறதுக்கு வந்து பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வாஷ் பண்ணிட்டோம். இப்போ டேரெக்டாக இங்கே இந்த வேக் மாஸ்டருக்கு போகலாம். சரண் ப்ரோ அவரோட கராஜ் நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டி பெரிய கராஜுக்கு போயிருக்காரு. அப்படியே பக்கத்தில் இன்னொரு கராஜ் வந்து மாறி இருக்காரு, அது இன்னும் பெருசாக இருக்கு. ஸோ அந்த கராஜ் எப்படி இருக்கு அப்படின்றதையும் செக் அவுட் பண்ணிட்டு ஸ்டேஜ் 2க்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். வெனம் பெர்ஃபார்மன்ஸோட டியூன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னோட பாப் எப்படி மாறுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி வேரியஸ் ஆன இம்பார்ட்டன்டான ஃபேக்டர் எல்லாமே மாறப்போது என்னோட காரோட பிஹேவியர்ல நான் பயங்கர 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 எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ போயிட்டு என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். கண்ணு லைட்டா மூடி இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னா அப்படியே சூரியன் வந்து என் கண்ணு அப்படியே பொழக்குது இந்த இடத்துல. ஸோ நான் இப்போதான் பாத்தீங்கன்னா வேக் மாஸ்டருக்கு வந்தேன். ஸோ கராஜா நான் உங்ககிட்ட சுத்தி காட்டுறேன் கண்டிப்பா. பட் என்னோட கார் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறுத்திருக்கோம். அது ஏத்ததுக்குள்ள ஒரு பெரிய ஒரு போராட்டமாக தான் இருந்துச்சுன்னு சொல்றேன். ஏன்னா என்னோட ஸ்பிளிட்டர் முன்னாடி இருந்துச்சு. சரண் ப்ரோ ஒரு பெரிய ஸ்லோப் மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அதுல ஏத்ததுக்குள்ள எனக்கு வந்து உயிரே போயிடுச்சு. என் ஸ்பிளிட்டர் அப்படியே தட்டுற மாதிரி ஆக்சுவலி தட்டிடுச்சு. அதோட பம்பர் லிஃப்ட் பண்ணி தான் மேலே எடுத்துட்டு வந்தா மறுபடியும் இறக்கிறது இன்னொரு சீனா தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்டெப் 1 ப்ராசஸ் நம்ம காருக்கு பாத்தீங்கன்னா சாய் தான் பண்ண போறோம். ஓகே, ஸோ என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா அந்த கேபிள் வந்து இது பிளக் பண்ணிட்டு என்னோட கார்ல இருக்கிற டியூன் ரிச்சர்ட் என் கார்ல இருக்க டியூனை வந்து ரீட் எடுத்துட்டு அது எங்களோட மாஸ்டர் டியூனரான ஸ்ரீராமுக்கு அனுப்ப போறோம். ஸோ அவன் பாத்தீங்கன்னா இன்னொரு டியூன் ஒன்று ஒர்க் பண்ணி எங்க கிட்ட கொடுப்பான். ஓகே, ஸோ அந்த டியூன் தான் இப்போ போட போறோம். வெனமோட பெர்ஃபார்மன்ஸ்க்கான டியூன் தான் இப்போ நம்ம போட போறோம். ஏற்கனவே என் காரை பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் 2 கோட் 6க்கான மேப் இருக்குது. இப்போ பாத்தீங்கன்னா வெனம் பெர்ஃபார்மன்ஸோட மேப்புக்கு ஸ்டேஜ் 2 பண்ண போறோம். எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னோட பாப்போட கிளிப் நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். இப்போ வந்து கரண்டா கோட் 6ஓட ஸ்டேஜ் 2ல பாப் எப்படி இருக்குன்னு கேளுங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம டியூன் முடிச்சுட்டு நம்மளோட வெனம் பெர்ஃபார்மன்ஸோட பாப் எப்படி இருக்கு அப்படின்றதையும் கேட்கலாம். ஓகே, ஸோ இப்போ அப்டேட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீராம் கிட்டே எங்களுக்கு மேப் கிடச்சிச்சு. ஸோ மேப்பில் பார்த்தீங்கன்னா சாய் வந்து மெசேஜ் அனுப்பிச்சாரு சொல்லியிருக்கான், கிரேசி பாப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்னே தெரில. ஆக்சுவலி ஃப்ளேம்ஸ் த்ரோ பண்ணோம் அண்ட் அது பார்க்கணுன்னா நம்ம நைட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். பட் ஆப்வியஸ்லி நான் வெயிட் பண்ணி தான் அந்த கிளிப் ஆட் பண்ணி தான் அந்த வ்ளாகை நான் போட போகிறேன். ஸோ சாய் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கான். ஓகே, ஒரு சின்ன சிச்சுவேஷன் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து என் கார் வந்து பேட்டரி லோவாக இருக்குது. நான் என் பேட்டரி சேஞ்ச் பண்ணோம். ஸோ இப்போ பக்கத்தில் இருந்து லட்சுவோட கார் வச்சு என் கார் வந்து ஜம்ப் கொடுத்துட்ருக்கோம். தயான் நான் முழிக்கிறாரு. ஸோ என்னோட கார் பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது வரைக்கும் நான் வந்து இந்த புது கராஜ் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ முதல்ல இருந்த கராஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சு. பட் இப்போ நம்மளுக்கு 2 ரேம்போடைய ஒரு கராஜ் ஒன்று இந்த இடத்துல கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ அந்த கராஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேம்ப் தான் இருக்கும். அது பக்கத்தில் தான் இருக்குது. ஆக்சுவலி லைக் 2 பில்டிங் தள்ளி தான் இந்த கராஜுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டேஜ் 2க்கான அந்த ஸ்டேஜ் 3 2 லிட்டர் கன்வர்ஷனுக்கான அந்த வெண்டோ இந்த பக்கம் போயிட்டு இருக்குது. ஒரு ஏர் கூலர் இந்த பக்கம் சரண் ப்ரோ போட்டிருக்காரு. ஆப்வியஸ்லி சரண் ப்ரோ வந்து ஒரு நல்ல மனசு அப்படின்றதுனால நாய்க்கெல்லாம் பாவம் பார்த்து கராஜுக்குள்ள இடம் கொடுத்துருக்காரு. அப்போ எவ்வளோ நல்ல மனசுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குட்டியான ஒரு சிட் அவுட் மாதிரி இருக்கு. இதெல்லாம் நாங்கள் அடிச்ச கப்பு, லைக் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கப் எல்லாமே. ஸோ இந்த இடத்துல தான் புதுசாக ஒரு விஷயம் வரப்போது. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டிவி போட்டு ஒரு எக்ஸ்பாக்ஸ் செட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு PS3 அந்த மாதிரி தான் செட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு சின்னதாக நீங்கள் உங்கள் கார் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் சும்மா உட்காரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு வந்து அந்த PS4 ஒரு கேமிங் செட்டப் இந்த இடத்துல வரும். லைக் எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த ஸ்டியரிங்கோட அந்த ரிக்குமே போட போறேன்னு தான் சொன்னார். பட் எந்த அளவுக்கு ஷுவர்னு தெரியல. பட் அதுவுமே இந்த இடத்துல அப்டேட் ஆக போகுது. இன்னும் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகல அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தான். ஓகே, ஸோ லட்சுவோட காரோட உதவினால நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ மாமாவோட டியூன் வந்து இதில் போட்டாச்சு. மேலேயே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கல வெனம் பர்ஃபார்மன்ஸ், அதுதான் வந்து ஸ்ரீராமோடைய டியூன்.
ஸோ ஸ்ரீராமுடைய வெனம் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜ் 2 தான் போட்டிருக்கேன். ஸோ எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் நம்ம பார்க்க போறோம். வண்டியோட டோன் ஓகே, எந்த அளவுக்கு புல்லில் எனக்கு டிஃபரன்ஸ் தெரியுது அப்படின்றத பார்ப்போம். லைட்டான டிஃபரன்ஸ், ஒரு ஸ்ட்ரெச்சுக்கு நான் இன்னொரு ஸ்ட்ரெச் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஓப்பன் இல்லை, எனக்கு வந்து புல் கொடுக்கறதுக்கு. நான் ஏன் இந்த விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்னா உங்களுக்கு லைட்டா அந்த பாப்போட சவுண்ட் கேட்கணும்னு தான் கொடுத்து வச்சிருக்கேன். ஓகே ஓகே, நல்ல ஒரு டிஃபரன்ஸ் புல் இல்லை எனக்கு தெரிஞ்சு. லைக் ஒரு 30% டிஃபரன்ஸ் எனக்கு தெரியுது அப்படின்னு தான் சொன்னோம். ஓகே, லைக் இங்க ஒரே ஒரு ஃபேக்டர் எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஏன்னா இந்த வண்டி நான் நல்லா ஓட்டினேன் அப்படின்றனால எனக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, புல் ஒரு 2K to 2.5K இருக்குல்ல, அங்க வந்து செம்ம பீக்ல இருக்கும். அப்புறம் எனக்கு பவர் டை ஆயிடும். ஸோ எனக்கு இந்த டியூன் எனக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2Kல இருந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வரைக்கும் பில்ட் ஆகுதுன்னு சொல்லணும். ஆமா, எஸ். ஸோ அந்த 5K வரைக்கும் கூட லைக் நீங்க எனக்கு நல்லா ஏன் நோட்டீஸ் பண்ணி நான் சொல்றேன்னா, நான் டெய்லி ஓட்டிருக்கேன். எனக்கு என் கார் எந்த ஆர்பிஎம்ல புல் கொடுக்கும்னு தெரியும். ஸோ இது பாத்தீங்கன்னா நல்ல ப்ரொலாங்டா இருக்கு அப்படின்னு சொன்னோம். அதுல பாத்தீங்கன்னா வந்து அந்த 2Kல மட்டும் பீக்ல இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி டை ஆன மாதிரி இருக்கும். பவர் ஈஸியா 100ல போகுது. ஓ மை காட், எனக்கு ஏதோ வேற காரையே ஓட்டுற மாதிரி இருக்கு லிட்டரலா. அண்ட் மோர்லி இந்த டியூன் பாத்தீங்கன்னா லீனியரா இருக்கு அப்படின்னு சொல்லணும். லைக் ஆன் மை ஃபேஸ்ன்னு இல்ல, லைக் நல்ல லீனியரா புல் இருக்குது, நல்ல பவர் இருக்குது. ஆனா அந்த பவர் லாங்கர் பேண்ட்ல இருக்குதுன்றனால லீனியரா என்னோட புல் போற மாதிரி தான் தெரியுது. அப்படி இல்லைன்னா என்னுடைய புல் எப்பவுமே எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, மொதல் 2 கியர்ல டம்னு இழுக்கும், 3வது கியர்ல உட்காந்துருவான் என் பையன். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா வந்து 4 and 5 கூட எனக்கு ஏதோ பவர் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓ எஸ், இன்னும் என்ஜாயபிளா இருக்கு என்னோட டிரைவ். தேங்க்யூ ஸ்ரீராம் ப்ரோ, ரியலி லைக் நல்ல டிஃபரன்ஸ் என்னோட கார்ல. லைக் சீரியஸ்லி சும்மா நேம் சேக் சொல்லல, சத்தியமா சொல்றேன். எனக்கு 4th கியர் அண்ட் 5th கியர்ல நான் பவர் ஃபீல் பண்ணதே இல்லை என் கார்ல. ஃபர்ஸ்ட் டைம் 4th and 5thலயுமே லைக் அந்த நல்ல ஒரு சரியல் புல் அது இருக்குது இந்த கார்ல இப்போ. தேங்க்யூ ஸ்ரீராம் ப்ரோ. ஓகே, ஸோ நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட எடிட்டிங் முடிச்சிட்டு இருக்கேன். ஸோ ப்ரைஸிங் வந்து நீங்கள் வந்து என்ன ப்ரைஸ் ஆகும், இந்த டியூனுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்ற சில கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட இருக்கும்ல. ஸோ நீங்கள் ஸ்டேஜ் 1 ECU TCU பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 40,000 ரூபாய் ஆக போகுது. ஏன்னா உங்களுக்கு ஹார்ட்வேர் சேஞ்சஸ் எதுவுமே இல்லை, டியூன் மட்டும் தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஓகே, ஸ்டேஜ் 2 போறீங்கன்னா தான் நீங்கள் அந்த ஹார்ட்வேர்லாம் மாற்றுவீங்க. என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா டவுன் பைப்பு, அப்புறம் ஏர் இன்டேக் அப்படின்ற இந்த விஷயத்தெல்லாம் மாற்றுவீங்க. ஸ்ட்ரைட் பைப் பண்ணுறீங்க, இன்கேன் போடுறீங்க, அதெல்லாம் உங்க இஷ்டம். பட் டவுன் பைப், ஏர் இன்டேக் நீங்கள் மாற்றி தான் ஆகணும். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டவுன் பைப் ஒரு 15,000 ரூபாய் நல்ல குவாலிட்டியில், 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய் நல்ல குவாலிட்டியில். அப்புறம் ஏர் இன்டேக் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 25,000 ரூபாய் எக்ஸ்ட்ராவா ஆக போகுது. ஸோ 40,000 + 25,000 எப்படி பார்த்தாலும் 65,000 ஆக போகுது ஸ்டேஜ் 2 பண்றீங்கன்னா. ஆனா இதுல பெரிய டேக் என்ன தெரியுமா, ஸ்டேஜ் 2ல அந்த அளவுக்கு கெயின் கிடையாது. ஸ்டேஜ் 1 பண்ணீங்கன்னா ஒரு பவர் ஃபிகர், ஸ்டாக்ல இருந்து ஒரு பவர் ஃபிகர் வரும்ல, அந்த கெயின் அளவுக்கு ஸ்டேஜ் 1ல இருந்து ஸ்டேஜ் 2க்கு வராது. ஸோ அது நீங்க தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்டேஜ் 2 பண்ற வண்டி இன்னும் பயங்கர ஃபாஸ்டரா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸ்டேஜ் 2 கொஞ்சம் ஃபாஸ்டர், பயங்கர ஃபாஸ்டர் இல்ல, பட் கெயின் இருக்கு, பெரிய கெயின் இல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சொல்லதுக்கு வேணா ஸ்டேஜ் 2 அப்படின்னு பெருசா சொல்லிக்கிட்டாலும் அந்த அளவுக்கு கெயின் இல்ல அப்படின்றதான் ஒரு உண்மையா இருக்குது.
என்னுடைய பவர் ஃபிகர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 125 பிஹெச்பி அண்ட் ஒரு 230 220 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சப்போஸ் நீங்க வந்து 1 லிட்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னா 140 to 145 பிஹெச்பி உங்க கார் பண்ணதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குது. ஸோ 1 லிட்டர் இஸ் மோர் பவர்ஃபுல் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க 1.2 விட. பட் என்னோட 1.2 டிஎஸ்ஜி இருக்குன்றனால நான் டக்குனு கியர் ஷிஃப்ட் பண்ணிட்டு முன்னாடி போயிடுவேன். நம்ம பாய்ஸ் ஏடியும் மேனுவலும் வச்சு லைட்டாக ஷிஃப்ட் பண்ணதுக்கு டைம் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் என்னோட 1.2 1 லிட்டரோட ஓட்டும் போது ஓரளவுக்கு ஒரு காம்படிஷனாக வர்றதுக்கு காரணம் என்னோட டிஎஸ்ஜி தான். ஸோ அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கு. பட் என்னைக்கு அந்த கியர் பாக்ஸ் போறான்னு தெரியல. ஸோ அவன் ஒரு வில்லத்தனமான ஒரு கியர் பாக்ஸ் அவன். ஸோ லைக் ஆப்வியஸ்லி நல்ல மெயின்டைன் பண்ணனா அந்த கியர் பாக்ஸ்க்கு எதுவும் ஆகாது. ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிரைசிங் பத்தின இதுவும் இந்த வீடியோ நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதனால தான் இப்போ தனியாக செப்பரேட்டா எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஸ்டேஜ் 2 என்னோட வெனம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் என்னோட காருக்கு என்ன மாற்றணும் அப்படின்றது தெரியல. என்ன மாற்றலாம் அப்படின்றது கீழே நீங்கள் கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி லைக் மோஸ்ட்லி எல்லாமே பண்ணியாச்சு. இதுக்கு மேலே பண்ணதுக்கு எதுவுமே இல்லை. அப்படி நீங்கள் வந்து இது பண்ணுங்க ப்ரோ அது பண்ணுங்க ப்ரோ அப்படின்ற உங்களுக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும்ல, அதை கீழே கமெண்ட்ல நீங்கள் எனக்கு ட்ராப் பண்ணுங்க. அடுத்து ஒரு 530D F10 ஓகே வரப்போகுது நம்ம சேனல்ல 2015. அந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பர்பான மாடல். ஆப்வியஸ்லி F10 பற்றி நான் சொல்லி புகழணும்னு இல்லை, வண்டி பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கும். ஸோ அந்த ரிவ்யூ எனக்கு தெரிஞ்சு ஃப்ரைடே ட்ராப் ஆகும்னு நினைக்கிறேன். ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கான்னு அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்ரைடே அந்த வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரப்போகுது. ஓகே அந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு 190 பண்ண ஹைவேல நானே எதிர்பார்க்கல. வண்டி போகும்னு நினைச்சேன், 0 to 100 போகும்னு நினைச்சா பார்த்தா 0 to 190 வரைக்கும் போகுது. அது ஒரு மாதிரியான ஒரு புல்லா இருந்துச்சு, புதுசா இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவும் ஃப்ரைடே ட்ராப் பண்றேன்.